வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேன். இன்னைக்கு ஒரு சூப்பர் வீடியோ இருக்குது பாருங்கள். இது நிறைய பேருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அதுக்காக தான் அப்லோட் பண்ணிட்டு இருக்கேன். நம்ம வீடியோலாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு நம்ம சேனலை பற்றி தெரிவிப்படுத்துங்க. அப்போ தான் நமக்கு மேலும் மேலும் வீடியோ போகிறதுக்கு ஒரு ஊக்கமாக இருக்கும். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். 2.2 கிலோவாட் VFD இது கம்ப்ளைண்ட்டுக்கு வந்திருந்தது நம்மள்ட்ட. இது என்ன கம்ப்ளைண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா, IBM IC வெடிச்சிட்டு இருந்தது. IBM IC ஷண்ட் ரெசிஸ்டன்ஸ் எல்லாம் வெடிச்சிட்டு இருந்தது. IBM IC பார்த்தீங்கன்னா PSS சீரியஸு நான் காட்டுறேன். IBM லாஸ்ட்டாக இது பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஃபேஸ் டு 3 ஃபேஸ் கன்வெர்ட்டர் தான். VFD வேரியபிள் ஃப்ரீக்வன்சி டிரைவு 50 Hz வரைக்கும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். 0 to 50 Hz அட்ஜஸ்ட்மெண்ட் மேனுவலாக, அதே மாதிரி ஆட்டோமேட்டிக்லையும் பண்ணிக்கலாம். இவங்க ப்ரோக்ராம் வழியாக ஆட்டோமேட்டிக் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக இது ஒரு மாவு பிசைகிற மிஷின். இது உள்ள லைட் எரியுது பாருங்கள், ஆனில் இருக்குது. இப்போ ரெடி பண்ணியாச்சு, பக்காவாக ஒர்க்கிங்கில் இருக்குது. ரெடி பண்ணி தான் இப்போ நான் இது பண்ணி வச்சுருக்கேன். இதை ஆனில் உள்ளே LED எரியுது. இது மாடல் பார்த்தீங்கன்னா VF22/002 இருக்கும். 2.2 கிலோவாட் VFD. இது பார்த்தீங்கன்னா மாவு பிசைகிற ஒரு மோட்டருக்குள்ளது. இது பார்த்தீங்கன்னா டைமரு, லோ ஸ்பீட் டைமரு, ஹை ஸ்பீட் டைமரு. இது நீங்கள் எத்தனை நிமிஷம் ஓடணும் அப்படின்னு டைம் செட் பண்ணி வச்சுக்கலாம். இது லோ ஸ்பீடு ஹை ஸ்பீடு சுவிட்ச். இது ஒரு ஸ்டாப்பர் சுவிட்ச் இருக்கும். ஸ்டாப்பர் சுவிட்ச் இல்லைங்கிறதுனால இப்போ டைரக்ட் பண்ணியிருக்கு. பார்த்தீங்கன்னா ரிவர்சபிள் ஃபார்வேர்டு ரிவர்ஸ் மாற்றிக்கிறதுக்கு அந்த எல்லோ சுவிட்ச் இங்கே பாருங்கள். ஆன் பண்ணோம்னா அந்த டைமர் லோ ஸ்பீடில் எவ்வளோ நேரம் ஓடணும், 5 நிமிஷம் ஓடணும்னா லோ ஸ்பீட்லேயே ஓடிக்கிட்டு இருக்கும். ஹை ஸ்பீடை ஓடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாருங்கள், இப்போ 30 ஹெட்ஸில் ஓடிக்கிட்டு இருக்கு. இதை மறுபடியும் லோ ஸ்பீடு அமுத்தினீங்கன்னா இன்னும் ஹெட்ஸு கம்மியாகும். ஒரு தடையும் அந்த லோ ஸ்பீடை ப்ரெஸ் பண்ண ஸ்பீடு டிக்ரீஸ் ஆகிட்டே வரும். அதேமாதிரி ஹை ஸ்பீட் லூப்பிங் கொடுத்தீங்கன்னா ஒரு தடையும் ப்ரெஸ் பண்ண லூப்பிங் ஹை ஸ்பீட் ஆகிட்டே இருக்கும். இப்போ அடுத்து காட்டுறேன் பாருங்கள். இந்த டோர் சுவிட்ச் பாருங்கள், இது டோர் சுவிட்ச், லிமிட் சுவிட்ச் கொடுத்துருக்காங்க. டோர் சுவிட்ச் ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா ஆஃப் ஆகிடும் டோட்டலாக, அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஃபேஸ் இன்புட்டு, இது ரிவர்ஸ் ஃபார்வேர்டுக்காக உள்ளது. ஆனால் இது டோர் சுவிட்ச் எனி டைம் லாக்லேயே இருக்கணும். லாக்கில் இருக்கும்போது ஸ்டாப் பண்ணிவிட்டு திருப்பி இது பண்ணிங்கன்னா தான் மாறும். அந்த மாதிரி தான் ஒர்க் ஆகுது. பாருங்கள் மறுபடியும் இப்போ ஓடுது. இப்போ 45 ஹெட்ஸில் ஓடுது பாருங்கள். ஏன்னா ஹை ஸ்பீடு சுவிட்ச் ஆன் பண்ணியாச்சு. ஹை ஸ்பீட் சுவிட்ச் ஆன் பண்ணோன்னா 45 ஹெட்ஸில் ஓடிக்கிட்டு இருக்கு. 0 to 50 ஹெட்ஸ் இதனால் அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியும். எல்லாமே அட்ஜஸ்ட் பண்ணி இது பண்ணிக்கலாம். இது சிங்கிள் ஃபேஸ் தான். சிங்கிள் ஃபேஸில் 2.2 சிங்கிள் ஃபேஸ் டு 3 ஃபேஸ் கன்வெர்ட்டர் ப்ளஸ் VFD அதை 3 ஃபேஸை கன்வெர்ட் பண்ணி இந்த தான் PSS மாடலு. PSS சீரியஸில் 30 amps IBM IC போட்டிருந்தாங்க, வெடிச்சிட்டு இருந்தது. அதனால மோட்டரையும் அவங்களுக்கு மோட்டரையும் ஒரு தடவை செக் பண்ணிக்க சொல்லியிருக்கேன். ட்ரைவ் இப்போ பக்காவாக ரெடி ஆகிடுச்சு. நமக்கு பாருங்கள் உள்ள இன்புட்டு எவ்வளோ சார்ஜ் நிற்கிது பாருங்கள். இப்போ நமக்கு பவர் கேபிள் கழட்டிக்கிச்சு, ஆனாலும் சார்ஜ் நிற்கிது பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரு 5 to 10 minutes சார்ஜ் நிற்கிது. ரொம்ப கேர்ஃபுல்லாக சர்வீஸ் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.